சர்வ வல்லமையுள்ள பரலோக பிதாவே, வானத்தையும் பூமியையும் படைத்தவரே, உமது பிரியமான குமாரனாகிய என் இரட்சகரும் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சந்நிதியில் வருகிறேன். நீங்களே ஒரே உண்மையான ஜீவனுள்ள தேவன், ஆராதனைக்கும் மகிமைக்கும் தகுதியானவர். இன்று நான் அறிவிக்கிறேன், என் வாழ்க்கையின் மீது உம்மை தவிர வேறொருவருக்கும் அதிகாரமில்லை. பிதாவே, எதிரி சிலை வழிபாட்டாலும் பொய் தேவன்களின் செல்வாக்கினாலும் வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் என்னை ஏமாற்ற முயல்கிறான் என்பதை அறிகிறேன். ஆனால் அவற்றையெல்லாம் நான் மறுக்கிறேன். இயேசுவின் இரத்தத்தின் சக்தியினால் என் இருதயத்திலும் சிந்தனைகளிலும் செயல்களிலும் உள்ள சிலை வழிபாட்டின் கோட்டைகளை இடித்தெறிகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் மரணத்தை வென்றவர், இருளின் அதிகாரங்களை வெட்கப்படுத்தினீர். என் வாழ்க்கைக்குள் வாரும், நான் ஆவியிலும் சத்தியத்திலும் உம்மை ஆராதிக்காமல் தடுத்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு சங்கிலியையும் முறியடிக்கவும். உம்முக்கு விரோதமாக எழுப்பப்பட்ட ஒவ்வொரு பொய்யான பலிபீடமும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்போதே இடிந்து போகட்டும். பரிசுத்த ஆவியே, உமது நெருப்பாலும் வெளிச்சத்தாலும் என்னை நிரப்பும். என் இருதயத்தை தூய்மைப்படுத்தும், என் சிந்தனைகளை பரிசுத்தப்படுத்தும். ஒரே ஜீவனுள்ள உண்மையான தேவனை நேசிக்குமாறு எனக்குள் புதிய இயக்கத்தை உண்டாக்கும். என் வாய் உமது நாமத்தை மகிமைப்படுத்தட்டும், என் கைகள் உமது சேவையில் ஈடுபடட்டும், என் கால்கள் உமது வழிகளில் நடக்கட்டும். எந்நாளும் இருக்கும் தேவனே, நான் விசுவாசத்துடன் அறிவிக்கிறேன், உம்மை தவிர எனக்கு வேறு தேவன் இல்லை. எல்லா பொய் தேவன்களும் இப்போது இயேசுவின் வல்லமையான நாமத்தில் மௌனமடைந்து அழிந்து போகட்டும். என் ஆத்துமாவும் ஆவியும் உடலும் முற்றிலும் உம்முடையதாகும். நான் உமக்கே ஸ்தோத்திரமும் மகிமையும் செலுத்துகிறேன். ஏனெனில் நீர் ஆதியிலிருந்தும் அந்தம் வரை அரசாளுகிறீர். வல்லமையான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஜெபித்தேன், வெற்றியை பெற்றேன். ஆமேன்.